ஹே எவ்ரிவன், வெல்கம் டு டீனா ஃபிசியோ கேர். இன்னைக்கான டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாரிங், அதாவது குரட்டை. இது எல்லார் வீட்லேயும் ஒரு மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கான எக்ஸசைஸை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் 1 என்னென்னா, உங்கள் மவுத்தை சுற்றி ஒரு சர்க்கிள் போடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி. செகண்ட் ஒன் என்னென்னா, உங்கள் லிப்புக்கு மேலே நோஸையும் சின்னையும் டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி. தேர்ட் ஒன் இழ் இழ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ இழ் அப்படின்ற மாதிரி சவுண்ட் கொடுக்கணும். ஃபோர்த் ஒன் அந்த மாதிரி. ஸோ இந்த 4 எக்ஸசைஸுமே ஒரு நாளைக்கு 30 to 40 டைம்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரிசல்ட் பெட்டராக இருக்கும். சரிங்களா? ஓகே, see you next video. Bye bye.